Hi friends, welcome back to our channel. So எல்லாரும் ஹெல்தி அண்ட் சேஃபாக பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி ரொம்ப நாளாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த வீடியோ. ஸோ நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்டே இருந்தாங்க, ப்ரோ என்னாச்சு ப்ரோ உங்கள் கார் என்னாச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார் வந்து பார்த்தீங்கன்னா லாக்டவுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து நம்ம கார் வந்து டெலிவரி எடுக்க போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா OMRல இருக்கிற ஒரு ஷோரூம் தான். ஸோ என்ன காருன்னு சொல்லிட்டு நான் இப்போ ரிவீல் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம அங்கே போயிட்டு என்ன காரு எல்லாமே சொல்லிட்டு நாங்கள் போய் காமிக்கிறோம், தெளிவாக காமிக்கிறோம் உங்களுக்கு. வாங்க போகலாம். ஓகே, நம்ம ஷோரூம் வந்தாச்சு. அண்ட் எந்த ஷோரூம் வந்திருக்கோம் அப்படின்னா OMRல இருக்க நம்ம MG ஷோரூம் தான் வந்திருக்கோம். ஸோ MGயில் நிறைய மாடல்ஸ் இருக்குது, 3 மாடல்ஸ் இருக்குது. கிளாஸ்டர் இருக்குது, ஹெக்டர் இருக்குது, அண்ட் ஆல்சோ அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மச்சான் 3 வண்டி இருக்குது. அண்ட் இந்த 3 மாடலில் ஒரு மாடல் தான், அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் ரிவீல் பண்ணிடுறேன். அண்ட் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கேன். ஆக்சுவலி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, 2-3 மாதம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் புக் பண்ணி 3 மாதம் ஆயிடுச்சு. இந்த லாக்டவுன்னால செம்ம டிலே. அண்டு காரும் வந்து என்னோட காரும் கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா, அதனால் வந்து கொஞ்சம் எனக்கே வந்து கார் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்தது. ஸோ ஃபைனல் அந்த கேஷ் இன்வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பெண்டிங்ஸ்லாம் நம்ம சைன் பண்ண வேண்டியிருக்கு. அதை முடிச்சுட்டு நம்ம டேரெக்டாக அப்படியே வந்து நம்ம கார் ரிவீல் பண்ணிடலாம். ஒரு காப்பி எடுத்து இப்போதைக்கு வண்டியில் வச்சுக்கோங்க. அடுத்து ஆர்சி வர இருக்கும், 15 to 20 days ஆகும் கண்டிப்பாக ஆர்சி. ஆனால் நம்ம இது மட்டும் ரெனியூவல் பண்ணிக்கணும்ல. இது வந்து நீங்கள் அடுத்த இயருக்கு வந்து ஓன் டேமேஜ்க்கு நீங்கள் போட்டுக்கணும். ஓகே. அண்ட் இது நான் வந்து உங்களுக்கு ஐஸ்மார்ட் பேர் பண்ணுறேன். ஸோ பேர் பண்ணுறதுக்கான அக்னாலஜி இருக்குது. இப்போ இங்கே நீங்கள் சைன் ஐஸ்மார்ட்னா ஐஸ்மார்ட் அந்த ட்ராக்கிங் ஆப் சொன்னது. ஓகே. அந்த ட்ராக்கிங் ஆப் பண்ணுறதுக்கான ஒரு அக்னாலஜி இருக்குது. ஸோ அது உங்களுக்கு எப்படி பேர் பண்ணணும் எல்லாமே சொல்லிடுறேன். ஒன் டைம் ரெஜிஸ்டர் பண்ணுறது மட்டும் ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணி கொடுத்துறேன். லாகின் எப்படி பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணுறது, ஃபுல் டெமோ அதை நான் உங்களுக்கு கொடுத்துறேன். சரிங்களா? ஃபுல் டெமோ உங்களுக்கு ஒரு 20 minutes மேலே ஆகும். அதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக வெஹிக்கிள் டெலிவரி புக் பண்ணதுக்கப்புறம் நம்ம டெம்பர் ஆர்சி வந்து 15 to 20 days ஆகும். ஓகே. நான் வந்தவொடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆர்சி வந்து நீங்கள் தான் கலெக்ட் பண்ணுறேன், யாரையும் பண்ண மாட்டாங்க. ஓகே, இட்ஸ் டைம் டு ரிவீல் அவர் கார். நீ பாத்தியாடா? இல்லையா மச்சா, இல்லையா. மாப்பிள்ள சரியா பாக்கலையா? மறுபடியும் ஒரு தடவை வர சொல்றீங்களா? அப்படியா? ஓகே, இட்ஸ் டைம் டு ரிவீல் அவர் கார். தேங்க்யூ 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 தேங்க்யூ. நீங்கள் தான் எடுக்கவே இல்லை. நன்றி. ஃபைனல் டச் நான் முடிச்சிடுறேன். மெயின் தரேன். ஓகே, ஃபைனலி நம்மளோட கார் MG ஹெக்டருக்குள்ளே நம்ம உள்ளே வந்துட்டோம். ஸோ ப்ரோ வந்து நம்ம டெமோ காமிக்கிறேன் இருக்காங்க. ஸோ என்னென்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கே இன்னும் முழுசாக தெரியாது. ப்ரோ போகலாமா? சொல்லுங்கள் ப்ரோ. நம்ம வண்டியில் புஷ் ஸ்டார்ட் இருக்கிறதுனால இப்போ நார்மல் ப்ரீமியம் கார்ஸில் வர மாதிரி ஜஸ்ட் நீங்கள் ஒரு புஷ் பண்ண உடனே உங்களுக்கு இக்னிஷன் ஆன் ஆகும். ஸோ இக்னிஷன் ஆன் பண்ண உடனே பூட் ஆகும் மோரிஸ் கேரேஜஸ்ன்னு சொல்லிட்டு. மெனு பட்டன் இருக்கும். ஸோ மெனுவில் போயிட்டு உங்கள் லொக்கேஷன்ஸை நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் ஹோம், ஆட் ஒர்க் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் காட்டும். நேவிகேஷனுக்கான கமாண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஜூம் இன் மேப், ஜூம் அவுட் மேப். இதில் பார்த்தீங்கன்னா ஐகால்ன்றது MGயோட கால் சென்டருக்கு நீங்கள் இனிஷியேட் பண்ணுற ஒரு கால். ஜஸ்ட் அந்த பட்டனை நீங்கள் ஒரு டேப் பண்ணிங்கன்னா உங்கள் MGக்கு வந்து உங்களுக்கு அலர்ட் போயிடும். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு கால் பேக் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வந்து இந்த லொக்கேஷனுக்கு வந்து எனக்கு மேப் தெரியணும், ஐ எம் லாஸ்ட் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம் நீங்கள். அப்புறம் கானா வந்து நம்ம நார்மல் ஃபோனில் நம்ம யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா, சர்ச் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சாங்ஸ் ப்ளே பண்ணிக்கிறது அதெல்லாம் பண்ணிக்கலாம். வெஹிக்கிள் செட்டிங்ஸ் இதில் தான் உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கார் விண்டோ ரோல் டவுன் அப்படின்றது என்னன்னா, இப்போ நம்ம கீ இருக்குல்ல, வெஹிக்கிளோட கீயை வச்சு நீங்கள் அன்லாக் பட்டனை ஹோல்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா விண்டோவும் சன்ரூஃபும் ஓப்பன் ஆகிடும். டோர் ஆட்டோ லாக்ன்றது வந்து அப் டு 10 km ஸ்பீடு வரைக்கும் உங்களுக்கு டோர் லாக் ஆகாது. 10 km ஸ்பீட் மேலே போயிட்டீங்க அப்படின்னா டோர் ஆட்டோ லாக் ஆகிடும். ஸோ வாக்கவே லாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ரோச் அன்லாக், இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் ஃபீச்சர். இது வாக்கவே லாக்ன்றது நம்ம வண்டியை லாக் பண்ணாமல் வண்டியை தாண்டி வண்டியோட ரேஞ்சை தாண்டி நம்ம போயிட்டோம் அப்படின்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். இலிமினேட்டட் என்ட்ரின்றது நம்ம இந்த டோர் வந்து ஓப்பனில் வச்சு தான் லைட் எரியும்ல. ஆமாம். இது வந்து நீங்கள் 10 minutes மட்டும் ஓப்பனில் வச்சுக்கலாம், 20 minutes ஓப்பன் வச்சுக்கலாம், 30 minutes ஓப்பன் வச்சுக்கலாம். அதர்ஸில் என்னன்னா வைப்பர் மெயின்டெனன்ஸ். இன்கேஸ் வைப்பர் நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வைப்பர் மெயின்டெனன்ஸ் ஆன் பண்ணிங்கன்னா 2 வைப்பரும் வந்து இப்படி நிற்கும்.
ஓ ஸோ அப்போ நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி கேமராக்கான பட்டன் இருக்கும். சாஃப்ட்வேர் பட்டனும் இருக்கும், இங்கே ஒரு ஃபிசிக்கல் பட்டனும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் ரிவர்ஸ் போட்டிங்கனாலும் உங்களுக்கு 360 டிகிரி கேமரா ஆன் ஆகிடும். ஸோ இப்போ 360 டிகிரி கேமரா போட்டு நீங்கள் லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா லெஃப்ட் சைட் கேமரா ஆனில் இருக்கும், ரைட்டு போட்டிங்கன்னா ரைட் சைட் கேமரா ஆனில் இருக்கும். ஸோ இது நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறப்ப நேரோ ரோட்ஸில் உங்களுக்கு யூஸ் ஆகும். இது நம்ம ஹைவே போயிட்டு இருக்கப்ப இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த சைடில் ஒரு க்ரீன் கலர் இண்டிகேஷன் இந்த மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளேல காட்டும். ஸோ இப்போ பிளிங்கிங் காட்டும். ஸோ பிளிங்கிங் காட்டுறப்ப உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நீங்கள் வந்து வண்டியை வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் 5th or 6th கியரில் நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கீங்க, above 60 ஓட்டிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அதே ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணால் க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணிக்கலாம். கியர் வந்து உங்களுக்கு நார்மலாக 5th கியர் 6th கியர் எல்லாமே நார்மல் தான். ரிவர்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாபை நீங்கள் புல் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் கியர் போடணும். ஓகே, அப்போ தான் ரிவர்ஸ் வரும் உங்களுக்கு. நீங்கள் அந்த நாபை புல் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் போட்டுட்டு திருப்பி நியூட்ரல் பண்ணிட்டீங்கன்னா நார்மல் நியூட்ரல் ஆகிடும். திருப்பி நீங்கள் போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் கியர் தான். அப்புறம் சன்ரூஃப் பட்டன்ஸ்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு போயிடலாமா? பார்த்தீங்களா, ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் கார். ஆக்சுவலாக வந்த வேலை முடிஞ்சுது. ஆக்சுவலி ரியலி ஹாப்பி. ஆக்சுவலி ரொம்ப எவ்வளோ நாள் மச்சான், 3 மாதம் வெயிட் பண்ணதுக்கு நல்லா ஒர்த்து தான். சூப்பர் கார். ஆக்சுவலி நான் சின்ன வண்டியாக தான் போகலான்னு பார்த்தேன், பட் வீட்டில் வந்து கொஞ்சம் அப்கிரேட் ஆகலாம்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் எம்ஜி ஆக்டர் எடுத்துருக்கோம். ஸோ நிறையா இது பார்த்தோம். ஸோ எனக்கு வந்து பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய ஃபீச்சர்ஸ் இருந்தது. அண்ட் நம்ம போகிற லாங் ட்ராவலுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி நம்ம ஒரு சிங்கிள் வீடியோ நம்ம எம்ஜி இந்த வண்டியை பற்றி நம்ம தனியாக போடுவோம். அண்ட் ரியலி ஹாப்பி. அண்டு நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது வண்டியில். அது வந்து நம்ம இந்த சிங்கிள் வீடியோவில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. செப்பரேட்டாக வீடியோ போடலாம். நம்ம செப்பரேட்டாக நம்ம சூப்பராக ஒரு வீடியோ நல்லா ட்ரோன் ஷாட்ஸ்லாம் வச்சு நறுக்குன்னு ஒரு வீடியோ போடுவோம். So thank you for joining with me this happy moment. So see you guys in a new video until then. Tamil Foodie and camera Zain irukkaru. Signing off. See you all. Love you all and bye bye.